என்னோட தோட்டத்தில் புதுசாக ஒரு குருவி கூடு கட்டியிருக்கு. இந்த கூடு வந்து வித்தியாசமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி கூடு எங்கள் தோட்டத்தில் பார்த்ததில்ல. இது வந்து ஒரு ஊஞ்சல் மாதிரி இருக்குது. எதில் கட்டியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பைடர் பிளான்ட்டில் கட்டியிருக்கு. ஹேங்கிங் பாட்டில் இருக்க ஸ்பைடர் பிளான்ட்டில் நிறைய பேபி பிளான்ட்ஸ் தொங்குது. அந்த பேபி பிளான்ட்ஸை பிடிச்சிட்டு இந்த கூடு தொங்குது. இதை ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது அணில் ஏதோ அது கூடு கட்டுறதுக்காக குப்பை எடுத்துகிட்டு வந்து இதில் போட்டிருக்குன்னு நினச்சேன். கொஞ்ச நாளில் பார்த்தா இதுவே ஒரு கூடு மாதிரி ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியும் இது ஒரு பறவையோட கூடு அப்படின்ட்டு. இதுக்குள்ளே ஒரே ஒரு முட்டை இருக்குது. ஆனால் இது எந்த மாதிரி பறவைன்னு தெரியல. பார்க்குறதுக்கு தேன்சிட்டு மாதிரி தான் இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி தேன்சிட்டு வந்து இலையிலேயே கூடு கட்டியிருக்கு. இலையவே மடித்து வச்சு அந்த மாதிரி கூடு தான் எங்கள் வீட்டில் கட்டியிருக்கு. இது வந்து வித்தியாசமாக இருக்குது. இந்த கூடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஊஞ்சல் ஷேப்லேயே, நல்லா மூங்கிலில் செய்கிற ஊஞ்சல் ஷேப்லேயே இருக்குது. நல்லா காற்றுக்கு ஆடுறதும் பார்த்தா ஊஞ்சல் மாதிரியே இருக்குது.